வணக்கம். இன்றைக்கி நம்ம கைலாங்கல்லேருந்து எடுத்துன்னு வந்த ஒரு எமர்ஜென்சி லைட். போன வீடியோவில் பார்த்த மாதிரி அந்த லைட்டுக்கு புதுசாக ஒரு போர்டு கொடுக்குறோம். இதில் நம்ம 2 லித்தியம் அயன் பேட்டரியை பேரலல் கனெக்ஷன் பண்ண போகிறோம். இந்த போர்டில் பார்த்திங்கன்னா 3.7 வோல்ட்டுக்கு கனெக்ஷன்ஸ் இதுவாகுது. பேரலல் கனெக்ஷன்ஸை கொடுத்துட்டு டேப் பண்ணிடுறேன். நான் ப்ளஸ்ஸோட மைனஸோட கனெக்ஷன் கொடுத்து தனியாக எடுத்துக்கிறோம். பேட்ரி பி மைனஸில் பேட்ரி மைனஸ், பி ப்ளஸில் பேட்டரியோட ப்ளஸ், அவுட்புட் மைனஸ் ஒயரை அவுட்புட் மைனஸில் கொடுத்துட்றேன். அவுட்புட் ப்ளஸ்லேருந்து ஒரு ஒயரை எடுத்து அதை ஆல்ரெடி நம்ம அதிலேருந்து கனெக்ஷனை டிஸ்கனெக்ட் பண்ணாமல் இருக்க சுவிட்சில் ரெட் ஒயரில் நம்ம அந்த அவுட்புட் ப்ளஸ்ஸை கொடுக்குறோம். அதுக்கப்புறமா லைட்டோட ப்ளஸ் ஒயரை நம்ம அதில் இருக்கக்கூடிய எல்லோ அண்டு ப்ளூ ஒயரில் கொடுத்து கனெக்ஷன் கொடுக்குறோம். இப்போ இதுக்கப்புறமா க்ளூலாம் போட்டுட்டு நம்ம ஃபினிஷிங் அவுட்புட் நல்லாயிருக்கு. இந்த வீடியோவை பார்த்தமைக்கு நன்றி.